பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போமான்னு சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்துச்சுங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஆர்கானிக் ஃபார்ம் லேண்ட் ஒன்று வச்சிருக்காரு. ஒன் டே அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நாங்கள் எல்லாரும் கிளம்பி அங்கே போயிட்டோம். நாங்கள் எல்லாரும் அங்கே வரோன்னு அவங்க சிக்கன், மட்டன், பன்னீர், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சிருந்தாங்க. அங்கே போனதும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நாங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன், மட்டன் எல்லாமே வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைங்க எல்லாம் கொண்டு போன சொப்பு சமா வச்சு நல்லாவே மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பீச் மண்ணிலே விளையாடி பழக்கமான இதுங்களுக்கு கொஞ்சம் இந்த மண்ணில் விளையாடுறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. பார்பிக்யூ ஸ்டைலில் சிக்கன் பண்ணலான்னு சொல்லி அதில் மசாலாலாம் தடவிட்டு அதை கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். ஃபார்ம் லேண்ட் போயிட்டு பம்பு செட்டில் குளிக்காம எப்படி வருது, அதனால பசங்க எல்லாமே பம்பு செட்டில் போயிட்டு செம்மையாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்டம் போடுற கேப்ல இங்கே பார்பிக்யூ கிரில் அடுப்பு வச்சுட்டு இங்கே நாங்கள் சிக்கன் எல்லாம் கிரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் மட்டன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பம்பு செட்டில் செம்மையாக ஆட்டம் போட்ட பசங்க வந்து செம்மையாக சாப்பிட்டாங்க. இந்த வெக்கேஷனுக்கு இந்த டே ரொம்பவே மெமரபிள் டேவா அமைஞ்சது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.